எங்கள் குடும்ப கஷ்டம் தான், வேலை இல்லை, தொழில் செய்யறதுக்கு எதுவும் இல்லை. சரி சமையல் தான் நல்லா பண்ணியே போடு அப்படின்னாங்க. கரண்ட் ஃபெசிலிட்டி இதெல்லாம் இல்லை, எப்படி கஷ்டமா இல்லையா? தொழிலும் பண்ண வேண்டியது தான், எல்லாமே நீங்களே பண்ணுறது. நாங்கள் 2 பேர் தான் பண்ணுவோம். மீல்ஸ் கூட மீன் குழம்பு, சாம்பார், ரசம், பொரியல், அப்பளம், மோர். அன்லிமிட்டெட் சாப்பாடு தான். பிரியாணிலையும் லிமிட்டெட்லாம் கிடையாது. சைட் டிஷ்லாம் 70 ரூபாய். பீஃப் தொக்கு, வாத்துக்கறி தொக்கு, எறாவும் 70 ரூபாய். மீன் வந்து 40 ரூபா போடும். எல்லாம் குழம்பு நல்லா இருக்கும், அது இதெல்லாம் சொல்ல முடியாது. எல்லாம் குழம்பு நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். வாத்துக்கறி அவங்க கடை எப்போ தந்தாலும் அதில் இருந்து சாப்பிட்டு தான் இருக்கும். எறா தொக்கு மக்களே எப்படி இருக்கு பாருங்க. நான் லாஸ்ட் டைம் சாப்பிடும் போது அது மட்டனை சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் நல்லா இருக்கும். சூப்பர். தெரியுதா உங்களுக்கு? நல்லா இருக்கு. ஹலோ, வெல்கம் டு பக்கோடா பாய்ஸ். இனி நாங்கள் எப்படி பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, செம்பரப்பாக்கம் ஏரி கிட்ட இருக்கேன். எக்ஸாக்டாக இது வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி நகர். இங்கேருந்து 2 கிலோமீட்டரில் செம்பரப்பாக்கம் ஏரி. குன்றத்தூர்லேருந்து ஸ்ரீபெரம்புதூர் போகிற ரோடுங்க இது. ஆக்சுவலி போயிட்டு லஞ்ச் அப்படியே வரும்போது கடை பார்க்கும்போது குடிசை செட்டப்பில் இருந்துச்சு. இங்கே முக்கியமாக இந்த நான் இதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாத்துக்கறி கிடைக்கும்ட்டு இந்த போர்டை பார்த்தேன். வாத்து பார்த்தீங்களா? பட் இதை பார்த்துட்டு என்ன ஆசைப்பட்டு இந்த கடைக்கு வந்து வாத்துக்கறி, பீஃப் எல்லாமே சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா எம்கே ஹோட்டல் அப்படின்னாங்க. நான் வந்து எம்கே குடிசை கடை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் டைட்டிலில் போட்டிருப்பேன். ஏன்னா ஒரு குடிசை செட்டப்பில் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்க ஒரு ஷாப் இது. கரண்ட் எந்த எதுவுமே ஃபெசிலிட்டி எதுவுமே கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ற ஒரு கப்புள்ஸ், ஓகேவா? ஸோ அவங்க தான் இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே மீன் குழம்பு, ரசம், சாம்பார், கறி குழம்பு எல்லாம் வச்சுட்டு ஒரு மீல்ஸ் கொடுப்பாங்க. பிரியாணி பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு கிடைக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா யாராவது சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரைஸ் வேணாலும் வாங்கிக்கலாமா? அதுக்காக அன்லிமிட்டடாக ஆகும் நவுத்துற அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய வாரி வேஸ்ட் பண்ணுறாதீங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்டால் கொடுப்பாங்களா? மீல்ஸ் அன்லிமிட்டட், நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிடலாமா? அதே மாதிரி சைட் டிஷ் வாத்துக்கறி, பீஃப் கறி, எறா தொக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் 70 rupees பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப எனக்கு பார்க்கும்போது இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பண்ண வந்திருக்கேன். அதே மாதிரி நம்ம சேனலோட சின்ன வீடியோஸ், ஐ மீன் ஷார்ட் வீடியோஸ்லாம் பார்க்கணும்னா எடிட்டர் இங்கே போட சொல்கிறேன். பார்த்தாங்க ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுவோம் மக்களே. ஸோ இப்போ நேராக வாங்க, உள்ளே போயிட்டு அண்ணன் அக்கா இருக்காங்க, பேஸ்ட்டு கடை பற்றி எடுத்துக்கலாம். நானும் சாப்பிட்டு சொல்கிறேன், பப்ளிக் வந்து அவங்க வாங்கி தரேன். வாங்க வீடியோல போகலாம். என் பேர் கனகா, ஹோட்டல் பேர் எம்கே ஹோட்டல். 1 வருஷம் ஆகுதுப்பா. 1 வருஷம். எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து? எங்கள் குடும்ப கஷ்டம் தான், எதுவும் வேலை இல்லை, தொழில் செய்யறதுக்கு எதுவும் இல்லை. சரி திடீர்னு கடையை போடலாம், சரி சமையல் தான் நல்லா பண்ணியே போடு அப்படின்னாங்க. சரி போட்டோம். அதுதான் சாப்பிட்றவங்க எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. வாத்து இங்கே நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. அது செய்யறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி ஸ்மெல் வரும், செய்ய முடியாது அப்படின்வாங்க. அது எனக்கு நல்லா தெரியும், செய்யறதுக்கு நல்லா வரும். அதனால நான் அதை செய்கிறேன். வந்தால் நம்ம கடைக்கு வந்து என்னெல்லாம் கிடைக்கும்? பிரியாணி இருக்குது, பீஃப் பிரியாணி, பீஃப் தொக்கு, ஒயிட் ரைஸு, சாம்பார், ரசம், மீன் குழம்பு, அதுக்கு பொரியல், அப்புறம் எறா தொக்கு, வாத்துக்கறி தொக்கு, மீன் போடுவோம். ஆம்லேட் கேட்டால் ஆம்லேட் போட்டு. ஒரு மீல்ஸ் எவ்வளோ? 80 ரூபா. மீல்ஸ் கூட மீன் குழம்பு, சாம்பார், ரசம், பொரியல், அப்பளம், மோர். அப்பளம் கல்யாண அப்பளம் மாதிரி பெரிய அப்பளம்? பெரிய அப்பளம் தான். அன்லிமிட்டெட் சாப்பாடு தான். எவ்வளோ வேணாலும் ஒயிட் ரைஸ் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். பிரியாணிலையும் லிமிட்டெட்லாம் கிடையாது. எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுவும் நாங்கள் எக்ஸ்ட்ரா கொடுப்போம். அதுக்கு சார்ஜ் எதுவும். ஆமாம். வாத்துக்கறி தொக்கு, பீஃப் கறி தொக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. நான் நீங்கள் சாப்பிடும்போது பீஃப் தொக்கு கிட்டத்தட்ட மட்டன் ஈக்குவலாக இருந்துச்சு. அந்த மசாலா ஃப்ளேவர் எல்லாருமே மட்டன் மாதிரி தான் இருக்குது. நம்ம பீஃப் பிரியாணியும் மட்டன் பிரியாணி மாதிரி தான் சொல்லுவாங்களே. ஏன்னா நல்லா குக்காக இருக்குது, கறிலாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே நீங்களே பண்ணுறது? நாங்களே அண்ணனும். ஆமாம், 2 பேர் தான். நீங்கள் 2 பேர் தான்? நாங்கள் 2 பேர் தான் பண்ணுவோம். கரண்ட் ஃபெசிலிட்டி இதெல்லாம் இல்லை, எப்படி ஒரு லேடிஸாக கஷ்டமா இல்லையா? என்ன பண்ணுறது, தொழிலும் பண்ண வேண்டியது தான். வீட்டில் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து சமையல். ஆமாம், 12:30 மணிலேருந்து இருக்கும். 12:30 மணிலேருந்து எவ்வளோ நேரம் காலி ஆகுது? 1 hour மீல்ஸ் இருக்குமா? 2மே இருக்கும். எவ்வளோ நேரத்தில் டக்குன்னு ஒரு சில நேரத்தில் 1 hourல கூட காலி ஆகிடும். ஒரு சில நேரத்தில் ஒரு 2 hour ஆகும். அது மாதிரி. ஆனால் நீங்கள் அளவாக தான் போகிறீங்களா? ரொம்ப எக்ஸ்ட்ராலாம் போகிறோம். ஆமாம். வெங்காய பச்சடி, முட்டை, பிரியாணி மொத்தம் 100 ரூபாய். சைட் டிஷ்லாம் 70 ரூபாய். பீஃப் தொக்கு, வாத்துக்கறி தொக்கு 70 ரூபாய், எறாவும் 70 ரூபாய், மீன் வந்து 40 ரூபா போடும். அப்புறம் வர ரேட்டை பொறுத்து அப்படியே வேலை பாருங்க. அண்ணன்ட்ட பேசுகிறேன் மக்களே, வாங்க. அவர் தான் ஓடிக்கிட்டே இருக்காரு வந்ததுலேருந்து. என்னென்ன நேரம்லாம் சாப்பாடு போகிறீங்க? 12:30 நம்மக்கிட்ட பிரியாணி, ஒயிட் ரைஸு, பீஃப் கறி, வாத்துக்கறி, ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே கிடைக்கும். அனைத்தும் கிடைக்கும். காலையில் நைட்டு கடை போடுவீங்க? காலையில் நைட்டு இல்லை, கரண்ட் இல்லாதால எதுவுமே இங்கே நைட்டு கடை போட முடியாது. இதுவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஓகே, இதுவே சூப்பர் தான். நார்மலாக வாழ்கிற மக்களை பார்க்கும்போது தான் எல்லாத்துக்கும் ஈஸியாக சாட்டிஸ்ஃபை ஆகிக்கிறாங்க. வாழ்க்கையை ரொம்ப ஈஸியாக வெகுவாக ஹேண்டில் பண்ணுறாங்க. பார்க்க அது ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கடை எந்த இடம் இருக்கிற இடம்? சிறுகலத்தூர் பஞ்சாயத்து, கலட்டிப்பேட்டை வில்லேஜ். சரஸ்வதி நகர் தாண்டினவங்க நம்ம வில்லேஜ் வந்துடும். செம்பரம்பாக்கம் ஏரி டேம் திறக்கிறாங்கல்ல, அதுலேருந்து 2 கிலோமீட்டர் நம்ம கடை. கோடம்பாக்கம் 23 கிலோமீட்டர், ஸ்ரீபெரும்புதூர் 16 கிலோமீட்டர். இங்கே ஹைவேஸ் போர்டு நம்ம கடை. அப்படி பார்த்தா ரொம்ப நன்றி. நான் சர்வீஸ் பண்ணுங்க. எப்படி இருக்குண்ணா சாப்பாடு? சூப்பராக இருக்குது. மீன் குழம்பு, சாம்பார், ரசம். கவனிப்பு நல்லா இருக்குது, எல்லாம் சூப்பராக இருக்குது. நான் ரெகுலராக இங்கே தான் சாப்பிடுவேன். இந்த ரூட் போனால் சாப்பிடுவேன். இங்கே தான் ரெகுலராக இங்கே சாப்பிடுவேன்.
எல்லா குழம்பும் நல்லா இருக்கும், அது இதெல்லாம் சொல்ல முடியாது. எல்லா குழம்பும் நல்லா இருக்கும். டெய்லி இங்கே தான் சாப்பிடுவோம், நல்லா தான் இருக்குது. ஒர்த்து தான், பிரியாணி தான் மீல்ஸோட. நான்வெஜ் ஐட்டம் எங்களுக்கு நல்லா தான் இருக்கும். என்ன ப்ரோ மீன் குழம்போட போட்டு விளாசுறீங்களே? எப்போதுமே இங்கே தான் ப்ரோ ரெகுலராக சாப்பிடுவேன். எப்போதுமே பிரியாணி சாப்பிட்றோமே, இன்றைக்கி ஒரு சேஞ்சஸாக இருக்கும் தான். ஒயிட் ரைஸ் எல்லாமே சாப்பிட்றோம். டேஸ்ட் வைஸில் எல்லாமே நல்லா இருக்கும். பீஃப் தாங்க அடிக்கடி சாப்பிடுவோம். சரி, வாத்துன்னு ட்ரை பண்ணல, ஒரு ஒன்னாலாம் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டீங்க. கண்டிப்பாக தேங்க்யூ. சாப்பாடு எல்லாமே எந்த குறையும் இல்லை, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது எல்லாமே. நீங்கள் என்ன கறியா? பீஃப் போடுங்க, வேறு லெவலில் இருக்கு. பீஃப் தான் சாப்பிடுவேன். எல்லாம் வாத்துக்கறி இருக்குமாமே, சாப்பிட்றீங்களா? அருமையாக இருக்கும் வாத்துக்கறி. அவங்க கடை எப்போ தந்தாலும் அதுலேருந்து சாப்பிட்டு தான் இருக்காங்க. வாத்துக்கனால ஒரு இந்த ஸ்மெல் வரும்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குமா? இப்படி நல்லா இருக்குமா? வாசனை அவ்வளோ அருமையாக இருக்கும். பெப்பர் மசாலா போட்டு பெப்பர் போட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிவ்யூ போர்ஷன் வந்துட்டோம். இங்கே இருக்க சைட் டிஷ் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன். ஆனால் வாத்துக்கறி மிஸ்ஸிங்க. எனக்கு இன்றைக்கி வந்து வாத்துக்கறி செய்யலையா. ஸோ நீங்கள் வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். நான் லாஸ்ட் டைம் சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக ஒரு பெப்பர் தொக்கு மாதிரி இருந்துச்சுங்க. நீங்கள் அது வரும்போது ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு என்கிட்ட எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லாஸ்ட் டைம் மேபி வீடியோ எடுத்தால் கூட ஏதாவது கிளிப்புக்குள்ளே போட்டிருப்பேன், மிஸ் பண்ணிட்டேன், சாரி. இங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இப்போ என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா எறா தொக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கப்பு 70 ரூபா. நம்ம பீஃப், இது பீஃப் தொக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே 70 ரூபா. அதே மாதிரி வாத்துக்கறி வாங்கினா அதுவும் 70 ரூபா தான். உருளைக்கிழங்கு பொரியல், ரசம், மீன் குழம்பு, சாம்பார், இது எல்லாமே வந்து மீல்ஸுக்கு வந்துடும் அன்லிமிட்டெடு. மீன் குழம்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் லாஸ்ட் டைம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பீஃபோட நல்லி சூப் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நல்லி சூப் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணிக்காக கொடுக்குறாங்க, மீல்ஸ்க்கு கிடையாது, முன்னாடியே சொல்லிக்கிறேன். அது மாதிரி பிரியாணியுமே பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து உங்களுக்கு அன்லிமிட்டடாக தராங்க. ஆனால் வேஸ்ட் பண்ணாமல் பசிக்கிறவங்களுக்கு எடுத்துக்கலாம், அதாவது தேவைப்படுற அளவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அதே மாதிரி மீல்ஸ் அன்லிமிட்டடு, ஒரு அப்பளத்தோடு வந்துடும். இதெல்லாம் கிரேவிலாம் வந்துடும். இங்கே இருக்குது பார்த்துக்கோங்க பிரியாணி. இது முட்டை இல்லாமல் வாங்கியிருக்கேன். முட்டை இல்லாமல் வாங்கினால 90 ரூபா. முட்டையோடு நீங்கள் வாங்கினீங்கன்னா இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா. கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ சைட் டிஷ் வச்சிருக்கோம். அப்புறம் அது முட்டையை வேறு வச்சுக்கிட்டு அப்படின்றதுனால முட்டை நான் வாங்கலை. ஸோ ஒன்றுனா ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடும். வாங்க மக்களே, ஃபஸ்ட்டு மீல்ஸ் போவோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கப் நிறைய ரைஸு 80 ருபீஸ்ங்க மீல்ஸு. இதே சொல்லிடுறேன், கொஞ்சமாக கொட்டிப்போமா. முதலில் மீன் குழம்பு காணாங்கத்தை போட்டு வச்சுருக்காங்கப்பா. மீன் குழம்பு நல்லா பெரட்டி எடுத்து மீன் குழம்பு மக்களே, நல்ல ஒரு வீட்டு ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு. ரொம்ப ஹெவி புளிப்பு இல்லாமல் மீடியமாக நல்லா வந்து குழம்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்ல வந்து திக்பாம்பில் ஒரு மாதிரி ஃபீலாகிற மாதிரி லைட் ஆயிலியான ஃப்ளேவர். ப்ளஸ் மீனுமே பார்த்தீங்கன்னா சும்மா வந்து மத்தி மாதிரி போடாமல் அழகாக காணாங்கத்த மாதிரி நல்ல மீனாக போடுறாங்க. 20 ருபீஸ் நல்லா வருது. கொஞ்சமாக எறா தொக்கு இங்கே தனியாக கொஞ்சம் வைப்போம். எறா தொக்கு மக்களே, இந்த ரூட்டில் நீங்கள் ட்ராவல் ஆகிறீங்கன்னா இந்த கடையை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். லஞ்ச் டைமில் ஒர்த்தாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், ட்ரை பண்ணுவாங்க. நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா வந்து ப்ராப்பராக வந்து மசாலாலாம் வந்து ட்ரையாக இருக்கும். நல்லா வந்து பேசி ஃபார்முக்கு எடுத்து வந்துருக்காங்க. இஞ்சி பூண்டோட வாசம் கொஞ்சம் டாமினேட்டிவாக நல்லா அழகாக தூக்கிட்டு வருது. அண்ட் ப்ரான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக குக் ஆகிருக்கு. எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அந்த ப்ரான் வந்து ஓவர் குக்கான ரப்பராக இருக்கும். இது இப்படி இருந்து இது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா உடச்சிங்கன்னா ஒரு மாதிரி வாட்டரி ஃபீல் மாதிரி ஒரு மாதிரி கிடைக்கும். முடியாது, கரெக்டான குக்கிங் போர்ஷன் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் மீல்ஸுமே பார்த்தீங்கன்னா உடனே முடிஞ்சிச்சு. வர்றவங்க மீல்ஸு வேலையாக வந்து ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக எறா தொக்கு பீஃப் தொக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாத்துக்கறி தான் கொஞ்சம் மிஸ்ஸிங் ஆனது, கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்குது. பீஃப் தொக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாமா. நல்லா டீப்பாக ரோஸ்ட் பண்ணியிருக்காங்களா. 2 வாட்டி அவிச்சு, அதுக்கப்புறம் ஒரு வாட்டி குக்கரில், ஒரு வாட்டி வந்து தவா அந்த இதில் கடையில் போட்டு வதக்கி எல்லாம் பண்ணி எடுத்தது. இதில் இருக்க மசாலா தாங்க. நான் லாஸ்ட் டைம் சாப்பிடும்போது ஒரு மட்டனை சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் நல்லாயிருக்கும். நேரத்தில் தான் வந்து கொழுப்புலாம் போட்டு ஒரு மாதிரி சாப்பிட முடியாத மாதிரி பண்ணுவாங்க. அவங்க சாப்பிட்டாலே ஒரு மாதிரி ஆயிலியாக இருக்கும். சாப்பிட்ட கை ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். கொழுப்புலாம் நம்ம அழகாக வந்து நல்ல கறி பீஸ் மட்டும் போட்டு நல்ல மசாலா மசாலா தான் இதில் ஃப்ளேவர் கேக்கிங்க. அப்பளத்தை உடச்சி போட்டு கொஞ்சம் சாம்பாரை கலக்கி ஊற்றி ஒரு பரட்டி அப்படியே எடுத்து ட்ரை பண்ணிடும். பருப்புமே ஆக்சுவலி நல்லா தாளித்து நல்லா குக் ஆகிருக்கு. நல்லா இருக்கு சாம்பார். இட்ஸ் அ குட் அண்ட் டீசென்ட் ஒன். ஐ டோன்ட் ஹைப் பட் டீசெண்டாக நல்லா இருக்குது. யாராவது வீட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சமாக கிழங்கு எடுத்துப்போங்க. அப்படியே சாப்பிட்டு கிழங்கு சாப்பிடவே இல்லை. கிழங்கு நல்லா மேஷ் பண்ணிட்டு அது மேலே இதுலேயுமே ஆக்சுவலி பிஜா கார்லிக் யூஸ் பண்ணலாம். மேக் பண்ணும்போதே பார்த்தேன். சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடலாம். அந்த மாதிரி ஒரு சப்ஜி மாதிரி இருக்குது. ஆலு சப்ஜி மாதிரி தான் இருக்குது. நல்லா இருக்குது. அடுத்து பிரியாணி போமா. நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பீஃப் பிரியாணி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு பார்ப்போம். லாஸ்ட் டைம் வந்து நம்ம கேமரா பண்ணி சாப்பிட்டாரு. ஹோம்மேட் ஸ்டைல் மாதிரி இருக்குன்னு என்கிட்ட சொன்னாப்புல. ஸோ ட்ரை பண்ணுவாங்க. பிரியாணி வந்து நம்ம வீட்டிலலாம் செஞ்ச ஒரு ஃபீல் தான் ஆக்சுவலி கிடைக்குது. நம்ம வீட்டிலலாம் செஞ்சு சாப்பிட்டா அப்படி இருக்கும். ஒரு மாதிரி இட்ஸ் நாட் ரொம்ப டாமினேட்டிவாக தெரியாது. சிம்பிளாக டீசெண்டான ஒரு பிரியாணி, நல்ல பிரியாணி அப்படி மாதிரி இருக்குது. கொஞ்சம் புதினாவோட வாசம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குது. கொஞ்சம் எசென்சிவாக இருக்குது, நல்லாயிருக்கு. இது கறி, இதில் இருந்த கறி இதில் முக்கிய சாப்பிடும். அதில் இருந்து இந்த கறி மாதிரி இதையும் குக் பண்ணிட்டாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
சூப்பு இல்லை, நம்ம மட்டன் சூப்லாம் வைக்கல அந்த மாதிரி தான் இருக்குது. சாப்பிடவும் டேஸ்ட்டுமே கிட்டத்தட்ட இல்லை கொஞ்சம் தான் இருக்குங்க. ஆல்ரெடி அது சூப்பில் இறங்கிச்சு போல். தெரியுதா உங்களுக்கு? நல்லா இருக்குது. சொல்ல மக்களே, ரசம் தான் இருக்குது. ரசம் ஊற்றி கிளம்புறேன். நம்ம சர்வீஸ் எல்லாமே வந்து நல்லா டாப் கிளாஸாக இருக்கும். குடிசை கடை செட்டப்பாக இருந்தாலும் கொடுக்கறது வந்து பார்த்து எல்லாருமே ஓடி பரிமாறிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இருக்க ஹோட்டல் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணலாம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களை டிஸ்கஷன் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மக்கள் இதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடியுது. ஸோ வந்து சாப்பிட்டோம். மீல்ஸ் நல்லா இருந்தது. பிரியாணி மீல்ஸ் ரெண்டு கம்பேர் பண்ணி கேட்டிங்கன்னா மீல்ஸ் நல்லா இருந்துச்சு. பிரியாணி ஓகே சாப்பிட்லாம் அப்படி அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. மீல்ஸ் நிஜமாலே அந்த காசுக்கு சீரியஸ்லி சூப்பராக ஒருத்து. 80 ரூபீஸ்க்கு ஒரு நல்ல மீல்ஸ். வாத்துக்கறி மட்டும் நான் சாப்பிட மிஸ் பண்ணிட்டேன். நிறைய வாட்டி சொல்லிட்டு வீடியோவில் ஏன் ஒரு ஆதகம் தான். லாஸ்ட் டைம் சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த வாட்டி நான் ட்ரை பண்ண முடியல. நீங்கள் வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த ஷாப் இருக்க லொக்கேஷன் சரியாக உங்களுக்கு கேட்டிங்கன்னா சரஸ்வதி நகர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருக்கு. செம்பரம்பாக்கம்க்கு ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டினுமே இது வரும். ஸ்ரீபெரம்பத்தூர் இதே நேராக போனீங்கன்னா சிஐடி காலேஜ் வரும். அதுக்கு போகிற ரூட்டில் தான் இது எக்ஸாக்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அற்புடன் நான் பாய்ஸ். பாய். 365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதில் வச்சிருக்கேன். இந்த விவரம் தானா என் மூலதானா?